ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, இந்த உலகத்தில் இருக்கிற உயிரினங்களோட கண்களோட அளவை தான் பார்க்க போகிறோம். இந்த உலகத்திலேயே மிக சிறிய அளவு கண்களை கொண்ட உயிரினம் எறும்பு. எறும்புக்கு அடுத்து கொசு, கொசுவுக்கு அடுத்து தவளை, தவளைக்கு அடுத்து கோழி. பூனையோட கண்கள் 7வது இடத்துல இருக்குது. மனிதர்களோட கண்கள் 9வது இடத்துல இருக்குது. மனிதர்களோட கண்களோட அளவு 24.2 mm. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அளவு கண்களை கொண்ட உயிரினம் சாட்டன். இதோட கண்கள் 3 மீட்டர் இருக்குது. சாட்டன், இந்த உயிரினத்தை நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறது புரியுது. இந்த உயிரினம் அமெரிக்காவில் கற்பனையாக உருவாக்கப்பட்ட ஒரு உயிரினம். ஆனால் இந்த உலகத்தில் மிகப்பெரிய கண்களோட வாழ்கிற ஒரு உயிரினம் கிங்காங். இந்த கிங்காங்கோட கண்கள் 38.2 சென்டிமீட்டர். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நம்மளோட 1 அடி ஸ்கேல் இருக்குல்ல, அவ்வளோ பெருசு கிங்காங்கோட கண் இருக்குமா.